ஹாய். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோலையார் டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போது ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக செம்ம ட்ராவலுங்க. வால்பாறை ஃபுல்லாக சுற்றிருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் நிறையா எடுத்திருக்கோம். இதோட ரூமோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே நாளைக்கு காலையில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்த பாருங்களேன். நாங்கள் இப்போ தங்கியிருக்கிறது ஒரு காட்டுக்குள்ளே தங்கியிருக்கோம். இந்த இடத்துல நிறைய காட்டேஜ்லாம் இருக்குது. இந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் இந்த ஆப்போசிட்டில் எங்களுக்கு முன்னாடி இருக்க இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்டு. நேற்று கூட இங்கே யானை வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த பக்கம் யானை வந்தது அப்படின்னாங்க. இதாங்க நாங்கள் வந்த பைக்கு இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு காட்டேஜு. இதுலேயும் வந்து கிச்சனோடு இருக்குது. நாங்கள் இங்கே தங்கியிருக்கோம். இந்த இதில் மாடியில் தங்கியிருக்கோம். நான் இப்போ எதுக்கு வெளியில் வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா, ஏதாவது அனிமல்ஸ் வருதா ஏதாவது நான் பார்க்கலான்னு தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இது வரைக்கும் எதுவும் கண்ணில் படல. பட் ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது. சுற்றி சின்ன சின்ன பூச்சி இந்த சவுண்டெலாம் கேட்குது. எதுவுமே இல்லை இந்த சைடு. ஹாய், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்து சோலையார் டேம்கிட்ட தான் இருக்கோம். அங்கே தான் நேற்று நைட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். நேற்று நல்லா பைக் ட்ராவலில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ நாங்கள் இந்த இதில் தான் இருக்கோம், காட்டேஜில் தான் தங்கியிருக்கோம். இது உண்மையில் நல்லா இருக்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. இவங்க எங்களுக்கு காலைல பிளாக் டீ கொடுத்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு ரூமை காட்டுறேன். நைட்டு நான் காட்டலை ரூமை, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 2 பெட்டு இருக்கும். 2 பெட்டு, அதுவும் ரெண்டுமே டபுள் பெட்டு தான். மொத்தமாக 4 பேர் தங்கலாம் அந்த ரூமில். ஹீட்டர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதில் ரெஸ்ட் ரூம் இருக்குது, அங்கே ஹீட்டரும் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அப்புறம் இது வைஃபை இருக்குங்க, ஃப்ரீ வைஃபை. உங்களுக்கு வைஃபை வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பிஎஸ்என்எல் தான் இருக்கும். மற்ற நெட்ஒர்க் வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது. டிவியும் இருக்குங்க இங்கே. நாங்கள் எல்லாமே சார்ஜ் போட்டு வச்சுருக்கோம். நைட்டு நல்லா குளிருங்க. ஃபேன் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஏசி தேவையில்லை, அதனால் ஃபேன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபேன் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா வெளியில் ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. டீ இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள் குரங்கு. இதாங்க இந்த குரங்கு தாங்க. இது சிங்கவால் குரங்குன்றாங்க. அது முகத்தை பாருங்களேன். இங்கே தம்பி வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது தம்பி? இப்போ டீ குடிச்சாச்சு. டீ குடிச்சிட்டு நம்ம வந்து சோலையார் டேம் பார்க்க போகிறோம். இதாங்க ரூட்டு. இப்போ நம்ம யாரை பார்க்க போயிட்டுருக்கோன்னா, இந்த சோலையார் டேமை கட்டின இன்ஜினியர் தாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது சோலையார் டேமோட பேக் சைட் போனீங்கன்னா பார்க்கலாம். இவர் வந்து 1908 பிறந்து 1986 எக்ஸ்பைரி ஆயிருக்காரு. இவர் தான் இந்த டேமை கட்டினவர். இந்த ஏசியாஸ் பிக்கஸ்ட் டாலஸ்ட் டேம். இவர் வந்து வேர்ல்ட் லெவலில் இவர் வந்து டேம் கட்டுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்டாங்க. சோலையார் டேம் ரொம்ப பெருசுங்க. இதை சுற்றி நிறைய காட்டுக்குள்ளே ரெசார்ட்லாம் இருக்குது. இங்கே நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப லேட்டானனால எங்களால் உள்ளே போக முடியலை. சோலையார் டேம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கேட் இருக்குது. இந்த கேட்டை இது வரைக்கும் 3-4 தடவை யானை உடச்சிருச்சாங்க. இப்போ கூட இது புதுசாக போட்ட கேட்டு தான். போன வாரம் தான் இதை உடச்சிருக்கு யானை. இதாங்க சோலையார் டேம். நம்ம நேற்று நைட்டு வந்து பார்த்தோம். அப்போ வியூ சரியாக தெரியலை. இப்போ வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்துருக்கோம். இங்கே வரும்
ஆக்சுவலாக நம்ம எங்கே மேலே நின்னோன்னா அங்கே டாப்பில் நின்னோம். அவர் நம்மளை பாருங்கன்னாரு, எட்ஜ் வரைக்கும் போங்கன்னாரு. அங்கே நின்று பார்த்தோம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்க, இது ஃபுல்லாகவே பாரு. இங்கே ஷட்ரு வந்து 6 இன்ச்சஸ் ஓப்பன் பண்ணால் அவ்வளோ தண்ணி இங்கே வரைக்கும் அந்த சாரல் அடிக்குமாங்க. அவ்வளோ ஃபோர்ஸாக உள்ளே வருமா. இது வந்து தான் ஏஷியாலே டாலஸ்ட் டேம், 169 ஃபீட்டு. இதோட 169 ஃபீட்டுன்றது இதோட ஹைட்டு. இதுக்கு கீழே 100 ஃபீட் இருக்கான். அப்போ டோட்டல் பார்த்திங்கன்னா 269 ஃபீட்டு. இதில் எப்போவுமே 100 ஃபீட்டுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ 169 ஃபீட்டுன்றது இந்த டால் மட்டும்தான். கீழே ஒரு 100 ஃபீட்டு இவங்க இன்னும் கால்குலேட்டே பண்ணலை. இதில் என்னன்னா இது ஃபுல்லாக டனல், இந்த கருங்கலுக்குள்ளே ஃபுல்லாக டனல். அங்கே ஒரு இந்த பாதை போதா, இந்த பாதையில் உள்ளே வந்து டனல் இருக்கான். இதில் உள்ளே போனால் ஒரு ஆட்டோவே போக முடியும் அப்படின்றாங்க. இப்போ வந்து ஷட்டர் ரீசெண்டாக வந்து ஏர் இதில் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னாங்க, ஏர் ப்ரெஷரில் உடஞ்சிருச்சுன்னாங்க. அதனால் இப்போ உள்ள ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்கான். ஸோ அதனால் இப்போ நம்மளுக்கு அலௌட் கிடையாது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இது கண்டிப்பாக போய் பார்க்கணும். உள்ளே போனோன்னா இந்த டனல் கீழே ஃபுல்லாக போவோம். உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னாங்க. இது பத்திரம் ஒரு கை வச்சுட்டாரு. இது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இதில் தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. இது அங்கங்கே சின்ன சின்ன ஸ்மூத் மாதிரி இருக்குது பாருங்க. என்னது வடையை துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா? வால்பாறையிலேருந்தா? நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா. ஆனால் உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்கள் அப்பா.